ஸோ மக்களே ஆக்சுவலி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட ஃபார்மில் தான் இருக்கும். அவனை கமெண்ட்ஸ் ஆயிடுச்சுன்னா லைக் ஒரு கடல் தாண்டி மலையை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கும். நீங்கள் பார்க்கலாம் என்னோட தலையில் இட்ஸ் Versace ஹெட் பேண்டு. ஆக்சுவலி உங்களுக்கு வந்து கிடைக்க தெரியாது. இட் மேட் ஃப்ரம் ஜப்பான், சைனா அண்ட் கொலாப்டு வித் லாட் ஆஃப் திங். ஸோ ஆக்சுவலி என்னன்னா வந்து இந்த பிளேஸ் வந்து செம்ம மழை பெஞ்சுது இப்போது. லைக் நீங்கள் மேக்கத்தை பாருங்கள் செம்மையாக இருக்கும். அப்படியே கண்ணில் குத்துங்க, கண்ணில் குத்தி கண்ணு ஆப்ரேஷனுக்கு ஒரு கண்டென்ட் வரும். ஸோ லைக் செம்மையாக இருக்குங்க. நிறையா வாத்து இருக்குது, அப்புறம் அது பேர் என்னது கோழி இருக்குது. நான் ரொம்ப நேரம் இதை ட்ரை பண்ணிட்டுருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் பாதையை காட்டுறேன். பாதையும் முள்ளும் இருமும் கல்லுமாக இருக்கிறது. சரி நல்லா இருக்கு நான் பிளேஸு. ரொம்ப பேசி மூஞ்சை காட்டுறதோட ஃபார்மை காட்டுறேன், போகலாம். சண்டை கோழி இது. நிறைய சண்டை எல்லாம் விட்டுருக்கோங்க. எங்கள் புதையல் இருக்கிற மாதிரி இருக்குது தெரில, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பாருங்க வேறு மாதிரி, இங்கே வேறு மாதிரி இருக்குது, இங்கே வேறு மாதிரி. வாங்க போய் கடிப்போமா? எதுவும் கடிலாம் இருங்க வர. சரி, ஸோ நம்மளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிளான்ட் போட போகிறோம். ஒரு மாங்காய் பிடித்து சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். அந்த மாங்காய் இதை வந்து இதுமா புதைச்சணும் அவங்க போட்டு. ஏய் இங்கே அவ்வளோ மொட்டை போட்டால் ஒன்றும் வராது. ஏன்? ஆமாம் புதைச்சிட்டோம், பார்க்கலாம் வரும். ஸ்டாம்ப் பண்ணு. என்னோட சரிப்பச்சு குச்சி ஓய் வச்சான். குச்சி ஃபுல்லாக ஃபுல்லாக குச்சி.
வா செம்மையாங்க சரி வாங்க அப்படியே பறிச்சு ஒன்று சாப்பிட்டேன் வா ஒரு சாப்பிட்னா உப்பு கொஞ்சம் லைட்டாக மிளகா தூள் செம்மையாகும் வா அப்படியே காட்டுங்க அப்படியே ஃபுல்லாக மாங்காய் மரமாக இருக்குது ஃபுல்லாக வாங்க டேஸ்டி ஓயா This is for the batsman who won't be there. More opportunities will come off the back foot now. Once the bowlers start taking the pace of the ball, you can't come into the front foot. Won't be ready. மக்களே ஆக்சுவலி லைக் குட் மார்னிங். ஸோ என்ன மேட்டர்னா லைக் நான் வந்து ஒரு அதான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்னா எதுக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முக்கு ஆக்சுவலி இஸ் 50 acre ஃபார்ம் என்னோட ஃப்ரெண்டு இது. ஸோ அவங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ இட் வாஸ் டூ குட் லைக் ஆக்சுவலி என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால லைக் என்னால் லைக் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா இட் வாஸ் ஸோ குட். ஏன்னா லைக் இட்ஸ் லைக் நம்ம அப்படியே நேச்சர் கூட இருக்குது. ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கோம். சென்னையிலனா லைக் அப்படியே அவ்வளோ மரம் பார்க்க முடியாது. ஆக்சுவலி என்னோடய வீட்டில் நிறையா மரம் இருக்குது. ஆனால் இட் வாஸ் லைக் நிறையா மாங்காய் மரங்க லைக் நிறையா மாடுங்க லைக் இட் வாஸ் டூ குட். லைக் டக்ஸு இதெல்லாம் இருந்தது. லைக் ஃபார்ம்னா மேபி அப்படி தான் இருக்கும் லைக் எனக்கு தெரியல. ஆனால் லைக் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இட் வாஸ் லைக் டூ குட். லைக் ஹேட் அ குட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் மாங்காய்லாம் லைக் நம்ம அப்படியே லைவாக பறித்து சாப்பிட்லாம். ஸோ லைக் அப்படி இருக்கும்போது எனக்கு நான் வந்து லைக் ஐ ஃபெல்ட் இட் லைக் ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ லைஃப்பில் கன்ஃபார்மாக சொன்னேன். லைக் அதுவும் நிறைய பேர் இப்போ ஆக்சுவலி எம்என்சிலேருந்து தே ஆர் மூவிங் டு கல்டிவேஷன் லைக் க்ராப்ஸோ இதெல்லாம் பண்ணுறது போயிட்டுருக்காங்க. ஏன் சொல்கிறோன்னா லைக் தேனோ லைக் அழியாதது. ஏன்னா கொரோனா டைமில் கூட நம்ம சாப்பாடுக்கெலாம் கஷ்டப்பட்டோம் லைக் கிடைக்காம ப்ராப்பராக இது கிடைக்குமா. ஆனால் லைக் அதெல்லாம் வந்து கரெக்டாக கல்டிவேட் ஆனது. ஏன்னா அந்த ஃபார்மர்ஸ்க்கு தான் நன்றி சொல்லணும். ஃபார்மர்ஸ் அப்போ இந்த மாதிரி கல்டிவேட் பண்ணுற மக்களுக்கு இட் வாஸ் ஸோ குட். லைக் ஏன்னா லைக் ஆக்சுவலி லைக் நீங்கள் ஃபார்மிங் இன்ட்ரெஸ்ட்டுங்களா லைக் ஜஸ்ட் கம். ஏன்னா ஆக்சுவலி இல்லை எங்ககிட்ட வந்து நிறையா மரம் லைக் மேங்கோ மரம் இருந்தது. மாங்காய் லைக் ஆக்சுவலி மாங்காய் வந்து மேங்கோ அது வளரும் லைக் ஆப்வியஸ்லி இட்ஸ் ஸோ குட். லைக் ஐ ஃபெல்ட் இட் லைக் செம்மையாக இருக்குது. லைக் லைஃப்னா அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு லைக் நான் அப்படி லைக் சத்தியமாக நினச்சேன். அதுக்கப்புறம் என்னன்னா வந்து லைக் நான் கிவ்வே சொன்னீங்கன்னா யாருமே கமெண்ட் பண்ணல கிவ்வேக்கு. ஏன்னா ஃபைனல் கிவ்வே எங்கள் அம்மா கிட்டே நான் என்னென்னு கிவ்வே தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்காமல் சுற்றி பண்ணுங்க என்ன கதைன்னு சொல்லிட்டு கிவ்வே பண்ண நான் ரெடி. நீங்கள் கமெண்ட் பண்ண நீங்கள் ரெடி இல்லை. ஸோ நம்ம வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. நம்ம வ்ளாக்ஸும் போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம சேனல் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா 2 month 1 month 1.5 மாதம் நான் போடாதனால என்னோடய வியூஸ் வந்து டவுன்ஃபால் ஆகிடுச்சு. ஆக்சுவலி எல்லாமே டவுன் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது கன்ஃபார்ம் இன்க்ரீஸ் ஆகிடும். லைக் என்ன கன்யூஸாக நான் போடுவேன் கன்யூஸாக. ஸோ லைக் ஐ நெவர் கிவ் அப். ஆக்சுவலாக கன்யூஸாக போனோம்னா லைக் நான் ஒரு நாள் 2 நாள் தான் போட்டுட்ருக்கேன். கன்யூஸாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த கண்டென்ட் நெக்ஸ்ட்டு நான் வந்து நான் பிரியாணி பேச ஆட போகிறேன். பெஸ்ட் பிரியாணி மாதிரி லைக் அப்படி வ்ளாக் மாதிரி. ஏன்னா ஆக்சுவலி நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா வந்து உங்களுக்கு எல்லாருமே நான் வெளியே போய் போகிற வீடியோஸ் தான் பிடிச்சிருக்கு. ஸோ 100 மேலே போகுது. ஸோ ஐம் ஜஸ்ட் ட்ரைங் டு லைக் ஃபோர்ஸ் மை செல்ஃப் டு கோ அவுட் அண்ட் டேக் வீடியோஸ். ஏன்னா பிரியாணின்றது லைக் இட்ஸ் லைக் உமா மாதிரி. ஆனால் நான் வந்து ஆக்சுவலி ஒரு கண்டென்ட் வச்சுருக்கேன். லைக் 1 வீக்குக்கு வந்து லைக் நோ சுகர் சேலஞ்ச் எடுக்கலான்னு. இட்ஸ் டூ ஹார்ட். ஏன்னா நீங்கள் வந்து சாப்பாடே வந்து நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் லைக் அது வந்து சுகராக கன்வெர்ட் ஆகி தான் உங்கள் உடம்புல போய் அது வந்து எனர்ஜியாக மாறப்போகுது. அப்படின்னும் போது சுகர்ன்றது லைக் ப்ராசஸ் சுகர் வந்து நான் ஸ்டாப் பண்ணலான்னு. ப்ராசஸ் சுகர்னால் லைக் இட் ஹேஸ் லாட் ஆஃப் லைக் இப்போ இருக்குது ஸ்வீட்டு சாக்லேட்டு லைக் அந்த ப்ராசஸ் சுகர்னு இருக்குது. ஸோ அது ஒன்றையும் நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம எனர்ஜி லெவலில் எப்படி இருக்குது நம்ம லைக் இதாக இருக்குமா. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடே நல்ல எனர்ஜி இருக்கும். ஸோ அதனால் ஐ திங்க் இட்ஸ் குட். ஸோ ஒர்க் அவுட் நல்லா போயிட்டுருக்கு. ஆக்சுவலி நான் வந்து ஒரு 1 வீக்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்கேன். லைக் ஒர்க் அவுட் வ்ளாக்ஸும் வரும். ஆக்சுவலி நான் என்ன பண்ணலான்னு ஒர்க் அவுட்டுக்கு வந்து தனியாக சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணலாருங்க. சாம் லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு லைக் அது டெய்லியும் என்னோடய ஒர்க் அவுட் வீடியோஸ்லாம் வரும். ஸோ ஐ திங்க் இட் வில் பி அ குட் திங் டு போஸ்ட் மை வீடியோஸ் ஃபிட்னஸ் வீடியோஸ். ஏன்னா லைக் நிறைய பேருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐஃபோன் 14 தான் நான் வச்சுருக்கேன். ஸோ கிளாரிட்டியும் ஆப்வியஸ்லி நல்லா தான் இருக்க போகுது. எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. நான் ரொம்ப பேசுகிறேன். ஏன்னா கேமரா கசிஸ்லாம் ரொம்ப பேசின்னு இருப்பேன். ஸோ அவ்வளோதான். லைக் ஹோப் யூ காய்ஸ் லைக் மை கான்டென்ட். லைக் எல்லாருமே பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுற அளவுக்கு கண்டென்ட்டில் நல்லா இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு தெரியுது. ஆனால் லைக் அப்போ லைக் எப்படி சொல்கிறது லைக் இட்ஸ் நாட் அபவுட் சப்ஸ்கிரிப்ஷன். இட்ஸ் அபவுட் பீப்புள் ஹூ வாட்ச். லைக் நிறைய எவ்வளோ பேர் வாட்ச் பண்ணின்னு சொல்லிட்டு ஐ ஹேட் லாட் ஆஃப் லோ டைம். பட் ஆனால் லைக் அஸ் எ கேமரா முன்னாடி வரும்போது ஐ ஃபீல் ஹாப்பி. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஓகே லைக் நிறைய பேர் நம்மகிட்ட பார்க்குறாங்க, நம்ம பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஐ ஃபீல் லைக் தட். ஸோ அதனால தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். ஸோ ஹேட் லோஸ்
ஸோ திஸ் அப்படியே நான் வந்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஏறிட்டு இருக்கு. அப்படியே லோஸ் வந்து அப்படியே இப்படி ஆகுது. யூடியூப்ல லோ ஆயிடுச்சு. ஸோ அதுவும் லைக் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே லைக் செம்மையாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஆக்சுவலி மோஸ்ட்டாக இந்த கண்டென்ட் இன்றைக்கி வந்துடும் நினைக்கிறேன். ட்ரை டு போஸ்ட் டுடே. ஸோ அதான் சரி கான்வர்சேஷன் உங்கள்கிட்ட வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பேசினேன். ஏன்னா இனிமேல் vlogs ஜாலியாக போக போகுது. ஃபுட்டு ஏன்னா ஃபுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னு சொல்கிறேன்னா ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வருது. ஸோ அதனால ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்து அப்புறம் சரி ஓகே லைக் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். கண்டென்ட் இறங்கினா கண்டென்ட் இறங்குமோ கண்டென்ட் கொடுத்து ஆகணும். செம்மையாகவும் குத்தாகணும், கெத்தாகவும் குத்தாகணும், கம்பேஸ்டாகணும் மாதிரி. ஸோ அதான் நினைக்கிறேன். அப்படியே பக்கவாக நம்ம பேசின்னு இருக்கோம். உடம்பும் நம்மளுக்கு வந்துடும். ஒர்க் அவுட் ஆர்ட் அசல் நெவர் கிவ் அப். ஸோ பாய். நெக்ஸ்ட் டைமில் பார்க்குற வரைக்கும் சைனிங் ஆஃப் சாம் கண்டுவர். பாய்.